ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது இதில் லேசி சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வெங்காயம் கட் பண்ணி அதை எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு அதை எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், நல்லா ஃப்ரை ஆன வெங்காயத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்றாப்பில் தனி மிளகாத்தூள், அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இதுக்கு தேவையான உப்பு, அது கூடவே தயிர் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா விரசி ஒரு மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸோ இல்லை டைம் இருந்தால் 1/2 அன் ஹவர் கூட நம்ம ஊற வைக்கலாம். குக்கரில் கிராம்பு பட்டை போட்டுட்டு பிரிஞ்சி இலை இருந்தால் பிரிஞ்சி இலை போட்டு, நம்மளுக்கு 2 பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். காரம் வேணும்னா இன்னும் கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் ஊற வச்சுருக்கோம்ல அந்த சிக்கன் எடுத்து இதில் போட்டுடலாம். நான் 4 முந்திரி, 1/2 ஸ்பூன் சோம்பு, அது கூட ஒரு துண்டு தேங்காய் எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் அந்த குக்கர் மூடி விசில் போடாமல் வச்சுருந்தோம்னாலே அதிலலாம் தண்ணிலாம் பிரிஞ்சு வந்துடும். அதுலேயே கொஞ்சம் வேகும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம குக்கர் விசில் போட்டு 2 விசில் வர அளவுக்கு வச்சோம்னா அதனால் ஈஸி சிக்கன் ரெடி. அவசரமாக ஒரு குழம்பு செய்யணுன்னா இது ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கதை ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். சூப்பரான லேசி சிக்கன் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ.